எல்லாருக்கும் வணக்கம். ஏன்னா காகத்துக்கு வந்து நான் கருப்பா இருக்கேன், நான் நல்லாவே இல்லை அப்படின்ற ஒரு தாழ்வு மனப்பான்மை வந்து காகத்துக்கிட்ட இருக்கு. பக்கத்துல கொக்க பாக்குது. கொக்க பார்த்துட்டு, கொக்கு நீ ரொம்ப அழகா இருக்க, நீ ரொம்ப சூப்பரா இருக்க, நீ ரொம்ப கொடுத்து வச்சவ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. உடனே கொக்கு சொல்லுது, நானும் அப்படிதான் நினைச்சுக்கிறேன் கிளிய பார்க்காத வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கொக்கு சொல்லுது. உடனே காகம் வந்து கிளிக்கிட்ட போகுது. ஏய் கிளி, நீ ரொம்ப கலர்ஃபுல்லா இருக்க, நீ ரொம்ப அழகா இருக்க, நீ ரொம்ப கொடுத்து வச்சவ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. நானும் அப்படிதான் நினைச்சுக்கிறேன் மயில பார்க்காத வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. மயில வந்து ஒரு ஜூக்குள்ள அடைச்சு வச்சிருக்காங்க. காகம் போயிட்டு சொல்லுது, நீ ரொம்ப கலர்ஃபுல்லா இருக்க மயில, நீ ரொம்ப அழகா இருக்க, நீ ரொம்ப அதிர்ஷ்டசாலி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. அதுக்கு மயில் சொல்லுது, நான் அழகா இருக்கிறதுனாலதான் அந்த கூண்டுக்குள்ள இருக்கேன், உன்னை மாதிரி காகமா இருந்ததுனால இந்த மாதிரி அழகா உலகத்தை ரசிச்சுக்கிட்டு இருந்திருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. ஏன்னா நம்மளுடைய நிறைய பேரோட வாழ்க்கையிலே இப்படிதான், நம்ம இருக்கிறத வச்சுக்கிட்டு சந்தோஷப்படாம இல்லாத நினைச்சு கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கோம் இல்லையா? அதனால இருக்கிறத வச்சுக்கிட்டு சந்தோஷமா இருக்க பழகுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன், நம்புறேன்.